ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட கிச்சன் சிக்கனில் பரோட்டாவும் சிக்கன் கிரேவியும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேனை நல்லா ஹீட் பண்ணி கடற்பாசி, பிரியாணியில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சிப்பூ, கூடவே 4 காஞ்ச மிளகாய், அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் பெப்பர், கூட 2 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க மசாலாவெல்லாம் அப்படியே மிக்ஸி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பேனை நல்லா ஹீட் பண்ணி 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். கூடவே கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை இது கூட சேர்த்துக்கலாம். மசாலா ஆயிலில் நல்லா குக் ஆனதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனைலாம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் சின்ன வெங்காயம், 1 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், 2யுமே சேர்த்துக்கலாம். அப்போ தான் நல்லா திக்கான கிரேவி கிடைக்கும். அதுக்காக வெங்காயம் வதங்கிறதுக்காக 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா கலந்துக்கலாம். இப்போது 1 பச்சை மிளகாய், கூடவே 1 தக்காளி சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் ஓரளவுக்கு நல்லா மேஷ் ஆகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போது ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளியெல்லாம் ஓரளவுக்கு வதங்கினதும் 1/2 கிலோ நாட்டுக்கோழி எடுத்திருக்கேன், சேர்த்துக்கலாம். மசாலா எல்லாம் சிக்கனோட எல்லா பக்கமும் படுற அளவுக்கு கலந்து வதக்கிக்கலாம். ஓரளவுக்கு வதங்கினதும் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 1/2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கிரேவி திக்காக வேணும், அதுக்காக. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 20 நிமிஷத்துக்கு மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ சிக்கன் நல்லா வெந்து வந்திருக்கு. ஒரு மிக்ஸி ஜாரில் தேங்காய், கூடவே 4 முந்திரி சேர்த்து நல்லா பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அரைச்ச பேஸ்ட்டை சிக்கனோட சேர்த்து தேங்காயோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொதிக்க வச்சுக்கலாம். ஒரு 3 மினிட்ஸ் கொதிச்சா போதும். அவ்வளோதான், அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். நம்மளோட சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. பவுலில் 1/2 கப் மைதா மாவு எடுத்திருக்கேன், இது கிட்டத்தட்ட 250 கிராம். கூடவே உப்பு, 1 டீஸ்பூன் பட்டர் எடுத்திருக்கேன். இது ஒரு தடவை நல்லா கலந்துக்கலாம். கூடவே 100 ml பால் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து பிசைஞ்சுக்கலாம்.
இப்போது தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். பாலும் பட்டரும் சேர்த்துறதுனால பரோட்டா நல்லா சாஃப்டாக வரும். இப்போது 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன் ஒட்டாமல் வர்றதுக்காக. இதை சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போது மாவு மேலே 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்து ஒரு 10 மினிட்ஸ் நல்லா ஊற வச்சுக்கலாம். இப்போது 10 மினிட்ஸ் கழித்து நல்லா சாஃப்டாக இருக்குது மாவு. ஒரு ஒர்க்கிங் ஏரியாவில் மாற்றி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போது சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சிக்கலாம். பட்டரும் பாலும் சேர்த்துருக்கனால மாவு நல்லா சாஃப்டாக இலகி வந்திருக்கு. கையில் எண்ணெயை தொட்டு நல்லா மாவை விரித்து விட்டுக்கலாம். ஒரு கத்தி வச்சு லேயராக பிரித்து உருட்டி எடுத்துக்கலாம். அப்போ தான் பரோட்டா லேயராக வரும். மாவு நல்லா இலக்கமாக இருக்கனால நீண்டு வரும். அதை அப்படியே உருட்டி விட்டு நம்ம எந்த சைஸ்க்கு வேணுமோ அந்த அளவுக்கு தட்டிக்கலாம். ஒரு பேனை ஹீட் பண்ணி 2 சைடும் கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டு நல்லா 2 பக்கமும் வேக வச்சு எடுத்துக்கலாம். மூணு அல்லது 4 பரோட்டா செஞ்சு சூடாக இருக்கும்போதே இப்படி தட்டி எடுத்துக்கலாம். அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, நம்மளோட பரோட்டா ரெடி ஆயிடுச்சு. நல்ல லேயராக சாஃப்டாக இருக்குது. அவ்வளோதாங்க, நம்மளோட பரோட்டாவும் சிக்கன் கிரேவியும் ரெடி ஆகிடுச்சு. நாங்கள் இதை இன்றைக்கி என்ஜாய் பண்ணி சாப்பிட போகிறோம். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.